ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூடியூப் மான்ஸ்டர். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே இருக்கிற கிராம்டன், ஓரியண்ட், அதுக்கப்புறம் ஹேவல்ஸ் இந்த 3 ஃபேனோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கிராம்டன் ஃபேனோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பிலாம் பார்ப்போம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2515 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி. இதோட இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா HS48BRN. அது ப்ரௌன் கலர், அதனால் அது BRNன்ற மாதிரி மாடல் கொடுத்துருப்பாங்க. வேறு இது மேனுஃபேக்சர் பண்ணது வந்து 1ஆம் மாதம் 2021 அப்போ மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க இந்த மாடல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். எடுத்து அப்படியே வெளியே முதல்ல இதில் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வாரண்டி வந்து 2 வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. 2 வருஷத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 அடி கம்பி கொடுத்துருக்காங்க, மேலே மாட்டுறது கம்பி கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த தொப்பியாட்டம் மாட்டுவோம்ல கீழே, அது ஒன்று அது 2 கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழே மாட்டுறதுக்கு 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து அதோட பார்த்தீங்கன்னா 2 நட்டு, அந்த போல்ட்டு நட்டு மாட்டுவோம்ல மேலே வந்து மாட்டுறதுக்கு, அது வந்து ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அதோட மண்டை, அதாவது ஃபேன் சுற்றுறதுக்கான மண்டை, அந்த இது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. திருப்பி காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட மண்டை, ப்ரௌன் கலர், ப்ளைனாக தான் இருக்குது இது ஃபுல்லாக. அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ரெக்கை, பார்த்தீங்கன்னா அதோட ரெக்கையை வந்து இப்போ பார்ப்போம். இதான் அதோட ரெக்கை, அந்த ஃபேனோட ரெக்கை. இது வந்து தனியாக ஒரு பாக்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 1200 மில்லிமீட்டர் இருக்குது. இப்போ இதை வந்து உடைப்போம். இது பார்த்தீங்கன்னா 3 ரெக்கை ஃபேன் தான். இதில் வந்து 3 ரெக்கை கொடுத்துருப்பாங்க. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரௌன் தான், ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிராம்டனோட ரிவ்யூ பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ் பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ் ஃபேன். இது பார்த்தீங்கன்னா டபுள் பால் பியரிங் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த உள்ளே வந்து ஒரு சக்கரை மாதிரி இருக்கும், நீங்கள் ஃபேனை கலட்டி பார்த்தா தெரியும். அது வந்து டபுள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 இயர் வாரண்ட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ரெக்கை வந்து 1200 மில்லிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து 3620 ரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, இப்போ வந்து இதோட வோல்டேஜும் கொடுத்துருக்காங்க 220 வால்ட் டு 245 வால்ட், 1 ஃபேஸ் ஏசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். பரவாயில்ல, ஃபேனோட மண்டையை பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாக தர்மாக்கோல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது கலரும் வந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்குது. இதோட கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து நல்லாயிருக்கு ஒயிட் கலர். திருப்புடா. பார்த்தீங்களா, சில்வர் கலர், இது கோல்டு கலரில் வந்து சுற்றி கொடுத்து நடுவில் வந்து சில்வர் அந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு உண்மையிலே, இதோட லுக்கு வந்து நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட வாரண்டி கார்டு. வாரண்டி கார்டு வந்து 2 வருஷத்துக்கான வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அந்த நட்டு போல்ட் வந்து அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலே மாட்டுற அந்த நட்டு போல்ட்டு. எக்ஸ்ட்ரா வந்து இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனில் வயர் கிடையாது. இதில் எக்ஸ்ட்ரா வந்து கனெக்ஷனுக்காக வந்து வயர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1 அடி நீளமுள்ள பைப் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க பாருங்களேன், ஒயிட் கலர் சில்வர்ன்றனால நல்லாயிருக்கு. நடுவில் பச்சை கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. அதே மாதிரி அதோட 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க மேலேயும் கீழேயும். இதுவும் பார்க்க வந்து லுக்காக இருக்குது உண்மையிலே. ஹேவல்ஸ் வந்து கிராம்ப்டனோடவே வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் அதே மாதிரி தான் ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸோட ரெக்கையை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணுவோம். அதான் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹேவல்ஸோட 3 ரெக்கை கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இது கலர் வந்து சில்வர் கலர்ன்றனால உண்மையிலேயே வந்து பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க. நல்ல கலர் வந்து நல்ல கலராக கொடுத்துருக்காங்க. இது ஹேவல்ஸ் பார்க்கவே பாருங்களேன், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓரியன்ட் ஃபேனோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஓரியன்ட் ஃபேன் பார்த்தீங்கன்னா இதுக்கும் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2125 ரூபா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 220 வாட் டு 240 வாட்டு வோல்டேஜ் கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்குன்னா, அதோட மண்டை கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. அந்த ப்ரௌனை காட்டில் கிராம்ப்டனில் நம்ம பார்த்தோம்ல, அந்த ப்ரௌனை காட்டிலுமே இதோட சைனிங் வந்து நல்லாயிருக்கு. இது பார்க்கவே லுக்காக இருக்குது ஓரியண்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த வாரண்டி கார்டு தான் இது. அடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த கம்பி எல்லாத்துலேயும் கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற இதிலலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இருந்துச்சுல நட்டு மேலே மாட்டுறது, அது பார்த்தீங்கன்னா இது தனியாக ஒரு கவரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேலே வந்து அந்த 2 டப்பா கொடுத்துருக்காங்க. கீழே மேலே மாட்டுற டப்பா வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரியன்ட் ஃபேனை வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரியன்ட் ஃபேனோட ரெக்கையை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதோட கலருமே பாருங்களேன், கிராம்ப்டனை காட்டிலுமே வந்து ஹேவல்ஸும் ஓரியண்டோட கலர் தான் வந்து நல்லாயிருக்கு, லுக்காக கொடுத்துருக்காங்க. 2 ஃபேனுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. கலர் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஃபேனையுமே வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இப்போ நான் அதில் சொன்ன 3லையுமே வந்து எம்ஆர்பி ரேட் வந்து அது ஜஸ்ட் வந்து எம்ஆர்பி ரேட்டு தான். நீங்கள் அதுலேருந்து 200 300 வந்து குறைச்சே வாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.